எத்தனையோ நாள் உனக்கு விளக்கு போட்டிருக்கேன். நீ மொத்தமா என் வாழ்க்கைய வெளிச்சமா காட்டி பரவாயில்ல. அட்லீஸ்ட் கடைசியா ஒரே ஒரு தடவை துளசிய பார்த்துட்டு போற ஒரு சின்ன மன திருப்திய எனக்கு தரமாட்டியா? சந்தோஷப்படுத்தவா இல்ல வேதனைப்படுத்தவாங்கிறது நீ சொல்றதாலதான் இருக்கு. என்ன இங்கே இருக்க சொல்ல வந்தியா இல்ல போக சொல்ல வந்தியா? இல்ல, இந்த இல்லங்கிற பதில் என்னோட முதல் கேள்விக்கா இல்ல ரெண்டாவது கேள்விக்கா? துளசி, ரெண்டுத்துக்கும் இல்ல. எனக்காக எங்க அண்ணன போலீஸ் கேஸ்ல இருந்து காப்பாத்துனீங்களே, அதுக்கு ஒரு நன்றி சொல்லிட்டு போவதான் வந்த. நம்ம பார்த்தது, பழகினது, சிரிச்சது, சந்தோஷப்பட்டது, ஒருத்தர் ஒருத்தர் நினைச்சு தவிச்சது, இதோ இப்ப கூட நம்ம ரெண்டு பேரும் மனசு ஒன்னா சேர்ந்து ஒரே நினைப்பா துடிக்கிறது. இத எல்லாத்தையும் சரி பண்ண நன்றின்ற ஒரு வார்த்தையை தான் நீ எனக்காக எடுத்துட்டு வந்தியா துளசி. இந்த நன்றியோட என்னால சந்தோஷமா என் ஊருக்கு போயிட முடியும், உன்னால நிம்மதியா உன் வீட்டுக்கு போயிட முடியும்னு சத்தியமா நீ நம்புறியா? சொல்லு துளசி. சொல்றதுக்கு எதுவும் இல்ல. போய் சொல்லாத துளசி. ஊரை விட்டு போக போறேன்னு சொன்னதும் உன்னை மீறி உன் மனசு துடிச்சுதா இல்லையா? என்னதான் உண்மைய உள்ளுக்குள்ள போட்டு மறைச்சாலும் இந்த பிரிவோட வேதனை உன் கண்ணில் தெரியுது. அதனாலதான் என்னை பார்க்க அறக்க பறக்க ஓடி வந்திருக்க. நன்றி சொல்ல வந்தங்கிறது போய் வெறும் நடிப்பு. நான் ஏன் நடிக்கணும்? நீங்க என்கிட்ட ஏதோ கடைசியா ஒரு தடவை பேசணும்னு சொன்னதான் பொண்ணு சொன்னான். என்னை கட்டாயப்படுத்தி இங்க அனுப்பி வச்சான். நான் ஓப்பனாவே கேட்டுறேன், நீ உண்மையான பதில சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். நான் இந்த ஊருக்கு வந்த முதல் நாள்ல இருந்து நீ என்ன நினைச்சு கோவப்பட்டு இருப்ப, பயந்திருப்ப, கலங்கி உட்கார்ந்து இருப்ப. ஆனா ஒரே ஒரு செகண்ட் என்ன காதலிச்சியா இல்லையா? நான் பார்த்த வரைக்கும் உன்னோட ஒவ்வொரு நடவடிக்கையுமே உன் மனசுல நான் இருக்கிறதா தான் சொல்லாம சொன்னிச்சு. ஆனா அது உன் வாயால சொல்லி கேட்கணும்னு நான் ஆசைப்படுறேன். ஒரு நொடியில ஒரு மின்னல் வந்துட்டு போன மாதிரி நம்ம பழகின இத்தனை நாள்ல உன் மனசோட ஏதோ ஒரு மூலையில என் மேல உனக்கு இருக்கிற லவ் எட்டி பார்த்துச்சா இல்லையா சொல்லு.
வாழ்ந்தா இவன் கூட தான் வாழணும்னு உனக்கு ஒரு செகண்ட் கூட சத்தியமா தோணல? ஐயோ, தயவு செஞ்சு இல்லன்னு மட்டும் பொய் சொல்லாத. கோயில் வாசல வச்சு கேக்குறேன், என்னால உன் மனச பார்க்க முடியலனாலும் அந்த சாமி பார்த்து தானே இருக்கு. உன் மனசுல இருக்கிற உண்மையை சொல்லு, நான் போயிட்டே இருக்கேன். அமைதியா இருக்க அப்படி உன் மனசுல ஒரு தடவை கூட மேல லவ் வரலன்னா இன்னார இல்லன்னு சொல்லி இருப்பீங்க. உன்னோட அமைதியே உன் மனசுக்குள்ள இருக்கிற உண்மையை சொல்லுது. சொல்ல துளசி, சொல்ல. நீ சொல்ல போறியா இல்லையா? ஊருக்கு வந்த அண்ணில இருந்து நான் உங்ககிட்ட உரிமையா விளையாடி பேசி வம்பு பண்ண, அதுக்கு முன்னாடி எந்த ஆம்பளைங்க கிட்டயும் அப்படி சிரிச்சு பேசி நான் கிளட்ட பண்ணது கிடையாது. உங்ககிட்ட மட்டும் நான் என்னைய அறியாம அப்படியெல்லாம் நடந்துக்க ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கு என்ன காரணம்னு எனக்கு தெரியல. கோவில பார்த்தவரதான் சந்தோஷமா வாழ போறேன்னு நினைச்ச, அதனாலதான் மனசுல காதல வளர்த்த. அந்த நிச்சயத்தன்னைக்கு நீங்க மாப்பிள்ள இல்லைங்கிற உண்மை எனக்கு வெட்டு வெளிச்சம் மாச்சு. இப்ப நீங்க என்ன பார்த்த மாப்பிள்ள இல்லைன்னு தெரிஞ்சதோ அப்பவே நான் உயிரோட செத்து போயிட்டு சொல்லுவேன். அப்புறம் ஏன் துளசி? ஆனா இந்த உலகத்துல எல்லாத்தையும் விடவும் எனக்கு முக்கியம் எனக்காக வாழ்ற யானை தான். இப்போது எனக்காக ஒரு மாப்பிளைய தேடி பிடிச்சு கொண்டு வந்து நிறுத்திச்சு. அப்பவே எனக்குள்ள உங்க மேல இருந்த காதல கொண்டு புதைச்சிட்டு என் அண்ணன் ஆசைப்பட்ட வாழ்க்கைக்கு தயாராயிட்டேன். போதுமா, நீங்க கேட்ட மாதிரி உண்மையை போட்டு நான் உடைச்சிட்டேன். இப்ப உங்களுக்கு திருப்தி தானே? நீ என்ன காதலிச்சன் உண்மையை சொன்னது எனக்கு பெரிய சந்தோஷத்தை கொடுக்குது. ஆனா அந்த காதல நீ கொண்டு புதைச்சு சொன்ன பாத்தியா, அது போய் இப்பவும் அந்த காதல் உனக்குள்ள உயிரோட தான் இருக்கு. இல்ல, இதுக்கு முன்னாடி எப்படி ஓப்பனா உண்மைய உடைச்சு சொன்னியோ அதே மாதிரி இதுக்கும் பதில் சொல்லு. நீ என்ன காதலிச்சிட்டு இருக்கியா இல்லையா? எனக்கு எல்லாமே அண்ணன் தான். அதே மாதிரி
இந்த உலகத்துல எனக்கு வேற எதுமே இல்ல. பாத்தியா? என் மேல லவ் இல்லன்னு வெறும் வாய் வார்த்தையா கூட உன்னால சொல்ல முடியல. அப்படினா என்ன அர்த்தம்? நீ என்னதான் காதலிக்கிற, ஆனா உன் அண்ணனுக்காக என்ன வேண்டான்னு சொல்ற, அப்படிதானே? சொல்லு துளசி. ஐயோ, என்னை எப்படி டார்ச்சர் பண்றீங்க? நீ தான் துளசி என்ன கொஞ்சம் கொஞ்சமா டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்க. இதுக்கு பதிலா ஒரு ரெண்டு கையை வச்சு கொன்று கொன்று துளசி கொன்று.